ஒரு நிமிஷம். மாதாஜி, நான் கொஞ்சம் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு இது ஜாயின் பண்ணிக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே பிரபு, நோ இஷ்யூஸ். ஓகே ஓகே. ஓகே, நம்ம இப்போ இந்த கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம் இன்னைக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரேயர்ஸோட நம்ம குரு மகாராஜ். ஸோ ஒரு கண்டிஷன் இதுல என்னன்னா, இது வரைக்குமே யாரும் இனிஷியேஷன் எடுத்திருக்கணும் இந்த பக்தி வைபவ் கிளாஸ்க்கு வந்து அட்லீஸ்ட் நம்ம அந்த சர்டிபிகேட் வாங்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா அட்லீஸ்ட் பை எண்ட் ஆஃப் திஸ் கோர்ஸ்குள்ளேயோ எப்பயோ வந்து நம்ம இனிஷியேஷன் மட்டும் கண்டிப்பா எடுத்திருக்கணும். இனிஷியேஷன் எடுத்தாதான் இந்த இதுவே வந்து இது அவங்களுடைய ரூல்ஸ். அதாவது இஸ்கான் இதனுடைய யூனிவர்சிட்டியினுடைய ரூல்ஸ் வந்து இதுதான். ஒரு நிமிஷம் நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் இருங்க. இன்ட்ரோடக்ஷன், ஓரியன்டேஷன், அதுக்கப்புறம் இன்ட்ரடக்ஷன் போகலாம். சாரி, ஓரியன்டேஷன் பார்க்கலாம் இன்னைக்கு. ஸோ நம்ம தமிழ்ல அட்லீஸ்ட் 15 அனுசூயா மாதாஜி ஏன் ஜாயின் பண்ணலையா? அவங்க சர்டிபிகேட் இன்னும் அவங்க பக்தி சாஸ்திரில தான் இருக்காங்க இல்லையா? அனுஷியா மாதாஜி பேட்ச் 2ல தான் பண்ணீங்க. இந்த பேட்ச்ல தான் மாதாஜி அவங்க செகண்ட் பேட்ச் பக்தி சாஸ்திரி அட்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட், மறந்துட்டேன் நான். பிரேமராணிக்கு ட்ரை பண்ணி. பிரேமராணி மாதாஜி அட்டெண்ட் பண்ணல இவங்க. அத நான் ஃபோன் பண்றேன் மாதாஜி. அவங்க குரூப்ல இல்லன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு செக் பண்ணணும். லெட் மீ செக். அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்க அவங்கள வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்க, அப்புறமா நான் ஆட் பண்ணிக்கிறேன். இவர் மோகன்தாஸ் பிரபுஜி வந்தாரா? இல்ல, அவரும் வரல. ஓகே ஃபைன், வரலைங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஆனா உங்களுக்கு ஒரு 1 மந்த் பிஃபோரே நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? பாத்ர பௌர்ணமி அன்னைக்கு நாம பாகவதத்தை நாம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பக்தி வைபவ் கோர்ஸ். ஸோ அன்னைக்கு யாருக்கெல்லாம் வந்து பாகவதம் இன்னைக்கு வாசிக்க முடியறதோ, தானம் கொடுக்கறது, பாகவதம் செட்டு, அதெல்லாம் ரொம்பவுமே விசேஷமான ஒன்று. ஸோ தோஸ் ஹூ ஆர் கோயிங் டு டொனேட் பாகவதம் செட் டுடே, யாருக்காவது நம்ம வந்து கொடுத்தோம்னாக்கா தட் இஸ் தேர், அவங்களுக்கு வந்து எங்க வைகுண்டத்துல பொசிஷன் உண்டு. இட் இஸ் எ ரிசர்வேஷன் அப்படின்னு ஒரு இன்னைக்கு சச்சிதானந்த பிரபு ஒரு இது அமைச்சிருந்தார், ஃபிளையர் அமைச்சிருந்தார் அதுல. ஆனா தட் இஸ் த ட்ரூத். பாத்ர பௌர்ணமி அன்னைக்கு நம்ம பாகவதத்தை வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாலே பகவான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கார் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து திஸ் இஸ் ஆஸ் பர் த சாஸ்திர பிரகாரம் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம டெய்லி வாசிச்சுட்டு தான் இருக்கோம். அதனால எவ்ரி இயர் நம்ம பாத்ர பௌர்ணமிக்கு வாங்கிட்டு இருக்க முடியாது, ஆல்ரெடி வாங்கியாச்சு நம்ம. ஸோ வி ஹாவ் டு பார்க்கலாம். நம்ம ஓரியன்டேஷன் பாகவதம் பக்தி வைபவ கோர்ஸ் வந்து முதல் 6 காண்டங்கள் வந்து பக்தி வைபவ கோர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ இந்த பக்தி வைபவ கோர்ஸ் வந்து நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச்சா இல்லையா, அதாவது எப்படி எடுத்துட்டு போக போறோம் இந்த கோர்ஸ். பக்தி சாஸ்திரி மாதிரி கிடையாது. இட் வில் ஹேவ் அட்டெண்டன்ஸ் கண்டிப்பா. இன்னொன்னு ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த சாப்டரை நீங்க வாசிச்சுன்னு வந்துருங்க. பக்தி சாஸ்திரி வாஸ் டிஃபரெண்ட், பட் பக்தி வைபவ் அப்படி கிடையாது.
we have to analysis நிறையவே பண்ண வேண்டியிருக்கும். பக்தி கோர்சஸ் கரிக்குலம் envisaged by our founder Acharya. இது நம்ம is divine grace ஏசி பக்தி அபயச்சரண அரவிந்த பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள். இந்த கரிக்குலம் இப்படிதான் வரணும் அப்படிங்கிறது வந்து அதாவது ஃபவுண்டர் ஆச்சாரியா இருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களால வந்து இது செயல்படுத்தப்பட்டிருக்கு. அவர் தான் இதை வந்து தொகுத்து கொடுத்திருக்காரு. சோ எதற்கு இந்த முதல் 6 காண்டங்கள் அப்படிங்கறது வந்து அதற்கான விளக்கத்தையுமே இங்க ஒரு லெட்டர்ல வந்து அவர் கொடுத்திருக்காரு. அதை நம்ம ஒரு முறை படிக்கலாம். ஓகே, மை டியர் ஸ்வரூப தாமோதரா இஸ் ஒன் ஆஃப் த அதாவது இன்னர் சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரு ஆச்சாரியா ஒரு குரு இருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல் ரொம்ப நியரா இருக்கக்கூடியவங்க டிசைபிள்ஸ் இருப்பாங்க. அதுல ஸ்வரூப தாமோதர் அவரு ஒருத்தர். ஆக்சுவலி அவருக்குடைய கடிதத்துல வந்து எழுதுறாரு, மாயாப்பூர் சந்திரோத மந்தியர்ல இருந்து எப்போ ஜனவரி 10th January 1976 வந்து எழுதியிருக்கார். ப்ளீஸ் அக்செப்ட் மை பிளெஸிங்ஸ். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் திங் நம்ம பார்க்கணும். ஒரு குரு வந்து முதல்ல உனக்கு என்னுடைய அதாவது வாழ்த்துக்கள் இல்லைன்னா என்னுடைய ஆசீர்வாதங்கள் அப்படிதான் எடுத்துக்கணும். பிளெஸிங்ஸ்னாலே ஆசீர்வாதங்கள். ஸோ பெரியவங்களா இருக்கிறவங்க எப்பவுமே சின்னவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஆசீர்வாதங்களை வழங்கக்கூடிய அந்த மனசு வந்து கண்டிப்பா வரணும். எஸ்பெஷலி குரு வந்து எந்த பாகுபாடையுமே பார்க்க மாட்டார் தன்னுடைய பக்தர்கள் இடத்துல இல்லையா. ஸோ முதல்ல அவர் என்ன கொடுப்பார், அக்செப்ட் மை பிளெஸிங்ஸ். நீங்க பிரபுபாதருடைய எந்த லெட்டர் எடுத்துட்டாலும் இந்த வேர்டிங்ஸ் ஃபர்ஸ்ட்ல இருக்கும். I beg to thank you for your letter dated 26 December 1975 and I have noted the contents carefully. So 26 1975 வந்து சொரூப தாமோதர் தாஸ் அவர்கள் எழுதிய அந்த கடிதத்திற்கு 10 ஜனவரி 76 வந்து பிரபுபாதர் வந்து ரிப்ளை கொடுக்கிறார். எவ்வளவு ப்ராம்ப்டா ரிப்ளை கொடுக்கிறாருன்னு பாருங்க. Your plan to have the Bhakti Vedanta Summer Institute in one of our forms is very good idea, but you say that there is a chance that none of our forms will be suitable. Why not? Anyway, you will be discussing it at Mayapur, at which time you should fix up everything definitely. I have read the aims and objective of the institute and it is done very nicely. So define பண்ணிருக்காங்க. So in the பக்தி வைபவ் கோர்ஸ் பாகவதம் ஸ்டடி டீப், எஸ்பெஷலி இந்த ஃபர்ஸ்ட் 3 கேண்டோஸ் வந்து யார் அண்ணா புரிஞ்சுக்கிறாங்களோ ஐ திங்க் தே கேன் மிச்சம் இருக்கக்கூடிய பாகத்தெல்லாம் அவங்களால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த முதல் 3 காண்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் தத்துவங்களை வச்சுதான் பின்னாடி வரக்கூடிய எல்லா காண்டங்களிலுமே வந்து விளக்கங்கள் வந்து கொடுக்கப்படும். ஓகே, ஸோ எல்லாமே அதுல இன்டர் ரிலேட்டடா தான் வரும். நம்ம இது வரைக்கும் கூட இப்ப நம்ம 4th கேண்டோ வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. 4th கேண்டோ ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகி 7வது சாப்டர் வரைக்கும் வந்துட்டோம் நம்ம இல்லையா. இப்போ 7வது முடிச்சுட்டு இனிமே கொஞ்சம் ஸ்லோ ஆகும். ஏன்னா இனிமே டெப்தா வந்து நம்ம குரு மகாராஜ் எல்லாருமே ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அவங்க எவ்வாறு வந்து பக்தி பாதையில முன்னேற்றம் அடைஞ்சாங்க, பக்தர்களை பற்றியும் பகவானை பற்றியும் வந்து அவரோட லீலைகள் செயல்கள் இதை பற்றி எல்லாம் வந்து நாம படிப்போம். ஆனா இந்த முதல் 3 காண்டங்களுடைய அடிப்படை கொண்டுதான் எல்லாமே வந்து நிகழும். அதனால எஸ்பெஷலி 2nd கேண்டோலாம் நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்ச தோற்றம் இல்லையா, சர்க்கம் விசர்க்கம் இதெல்லாம் நம்ம படிப்போம். ஸோ 10 காண்டங்களுக்கு வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஆல்ரெடி நம்ம சர்க்கம் விசர்க்கம் அதாவது போஷணம் இதெல்லாம் வரும் இல்லையா, ஸ்தானம் இதெல்லாம் வரும். ஸோ நம்ம இந்த 10 அது எத்தனாவது ஸ்லோகம்னு எனக்கு டக்குன்னு இப்ப ஞாபகம் இல்லை. ஆனா 2nd கேண்டோல 9th சாப்டரா அதுலதான் வருது. 9th சாப்டர் 6th சாப்டர்லயே வருது. ஸோ இந்த கிளாசிபிகேஷனே இந்த 10 பாகங்களை பற்றி நம்ம படிச்சிருக்கணும் இல்லையா. I am satisfied that you are properly understanding the philosophy. The analysis you have given in the section what is Bhakti Vedanta Institute regarding the scientists, technologists and other called authorities is most accurate. According to Bhagavatam, they are all asses and cows as a Goshaka. I have also suggested in the GBC's consideration that we introduce a system of examination for the devotees to take.
Sometimes there is a criticism that our men are not sufficiently learned, specifically the Brahmins. Of course, the second initiation does not depend upon passing an examination. How one could mold his life chanting, attending arati, etc. These are all essential. Still, Brahmin means Pandita. Therefore, I am suggesting the following examination. Bhakti Shastrina எப்படின்றத சொல்றாரு. இது எல்லாமே for all Brahmins அப்படின்னா பிறப்பால கிடையாது. நாம எல்லாருமே இப்போ வந்து அந்த பிராமினிக்கல் கல்ச்சர் தான் நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லையா? பேஸ்ட் ஆன் பகவத்கீதா, ஈஷோ உபனிஷத், நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஆல் ஸ்மால் பேப்பர் பேக்ஸ். தட் மீன்ஸ் சின்ன சின்ன புஸ்தகங்கள் எல்லாமே வாசிக்கிறோம். பக்தி வைபவ் மேல இருக்கக்கூடிய அந்த 4 புஸ்தகங்கள் அதோட சேர்ந்து ஃபர்ஸ்ட் 6 cantos ஆஃப் பாகவதம். வேதாந்தா அடுத்து வந்து 7வது கேண்டோல இருந்து 12வது கேண்டோ வரைக்குமே வந்து பக்தி வேதாந்தா. பக்தி சர்வபௌமா இஸ் சைத்தன்ய சரிதாமிரதம். ஸோ இப்ப நம்ம இவர் யாரு, நம்ம குரு மகாராஜ் ஐ திங்க் இஸ் டூயிங் பக்தி வேதாந்தா முடிச்சிட்டார். கம்ப்ளீட்டட் பக்தி வேதாந்தா. அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு இல்லையா? நம்ம ஏதாவது சொல்ல முடியுமா? அவருக்கு இருக்கக்கூடிய உபாதைகள். ஆனாலும் அவர் கிளாஸ் எடுக்கிறார். அதுக்கப்புறம் வந்து இது பக்தி வேதாந்தமும் வாங்கினார் ஆக்சுவலி. ஸோ நெக்ஸ்ட் பக்தி சர்வபௌமாவுக்கும் அவர் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கார். அந்த அத்தனை சங்கடங்கள் இருக்கு அவருக்கு உடல்ல இல்லையா, உபாதைகள் இருக்கு. ஸோ வி ஷுட் டேக் மர்சி ஆஃப் ஹிம் ஆக்சுவலி. நம்ம குரு மகாராஜுடைய கருணை நமக்கு கண்டிப்பா தேவை. ஸோ அவருடைய கருணை இருந்தா நம்மளால நெக்ஸ்ட் லெவல் கூட நம்மளால வாசிக்க முடியும். பக்தி வேதாந்தா கூட நம்மளால பண்ண முடியும். இனிஷியலா இப்ப பக்தி வைபவாவா பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல. தீஸ் டைட்டில்ஸ் கேன் கரஸ்பாண்ட் டு த என்ட்ரன்ஸ். இது எந்த இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்கனாக்கா, நம்ம பக்தி சாஸ்திரினா BA படிச்சதுக்கு சமம். அதே மாதிரி வந்து பக்தி வைபவம்னா MA படிச்சதுக்கு சமம். அடுத்து வந்து பக்தி வேதாந்தா வந்து PhD பண்றதுக்கு சமம். இப்படி அந்த லெவலுக்கு வந்து இதை கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஹோப் திஸ் மீட்ஸ் யுவர் செல்ஃப். ஸோ இன்னும் நிறைய விளக்கங்கள் வரும், நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் நான் உங்களுக்கு வந்து ஐ எம் கிவிங் அ ஓவர்வியூ. மீண்டும் நாம் இதை வந்து ஒரு முறை வந்து நெக்ஸ்ட் வீக் கூட வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நல்ல நாள் அப்படிங்கிறதுனால we will start with this. ஸோ இங்க 4 புஸ்தகங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி வேதங்கள் வந்து பிரிக்கப்படும் பொழுது இன் ஜெனரல் கேட்டகரியா நம்ம பிரிக்கும் பொழுது ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி இல்லையா, இந்த இதிகாசங்கள் இதெல்லாமே வந்து ஸ்மிருதியில வரும். அதுக்கப்புறம் உபனிஷத்கள் இல்லையா, பகவத்கீதை இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஸ்ருதியில தான் நமக்கு வந்து வாசிப்போம் இல்லையா. சோ வேதா அதாவது மந்திரங்கள் இல்லையா, இதெல்லாமே வந்து உபனிஷத்துக்கெல்லாம் ஸ்ருதி. எங்கெல்லாம் மந்த்ராஸ் அப்படின்னு வருதோ அது வந்து ஸ்ருதி மாதிரி. ஸ்மிருதி வந்து இது என்னது இதிகாசங்கள் லைக் ராமாயணம், மகாபாரதம், மனுஸ்மிருதி இல்லையா, புராணங்கள் இதெல்லாம் வந்து பாகவதம் கூட வந்து ஸ்மிருதி கீழே தான் வருது. ஸோ ஸ்மிருதியில பாத்தீங்கன்னாக்கா சூத்திரம், புராணம், ராமாயணம், மனுஸ்மிருதி, மகாபாரதம் கீழே நீங்க எடுக்கும் பொழுது ஸ்ரீமத் பாகவதம் வந்து வரதா இந்த இடத்துல கிளாசிபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திஸ் கோர்ஸ் ஹஸ் பீன், ஏன் இந்த 4 புஸ்தகங்கள் அப்படிங்கிறதையும் நீங்க எல்லாருமே ஒரு முறை யோசிச்சுட்டு வாங்க. நெக்ஸ்ட் வீக் இதுக்கான நம்ம விளக்கத்தை நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இன்னைக்கு நான் அதை எடுத்த உடனே உங்களை ஹை லெவல்ல எடுத்துட்டு போகிறதுக்கு விருப்பப்படல. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேன்றதுனால எதுக்கு இந்த 6 காண்டங்கள், எதற்கு இந்த 4 புஸ்தகங்கள் பக்தி சாஸ்திரியில நாம எல்லாம் படிச்சோம் அப்படிங்கிறதுக்கான நான் சொல்லட்டுமா முத்தாஜி? ஓகே, இருங்க இன்னைக்கு சொல்ல வேண்டாம், நெக்ஸ்ட் வீக்கே சொல்லுங்க. இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன், இன்னொரு 10-15 நிமிஷம் தான். அதுக்கப்புறம் ஐ திங்க் மாதாஜி வேற வந்துருவாங்க இல்லையா. ஸோ இந்த கோர்ஸ் வந்து ஸ்பெசிபிக்கலி டிசைன் ஃபார் தி டிவோட்டீஸ் ஹூ ஹவ் பீன் பிராக்டிசிங். அதாவது சீரியஸ் பிராக்டிசிங், அதாவது சீரியஸானாக்கா முழு அதாவது அதுல ஈடுபாடோட இருந்து பயிற்சி செய்யறவங்க இல்லையா. கிருஷ்ண உணர்வை வந்து அதனுடைய உறுதி கொண்டு அதன் மீது ஈடுபாடு, சீரியஸ்னாலே ஈடுபாடு கொண்டு செயல்படுத்துபவர்களுக்காக தான் இந்த பக்தி சாஸ்திரி, பக்தி வைபவ் இதெல்லாமே வந்து கான்ஃபிகரேஷன் வந்து பண்ணியிருக்கிறதே அதுக்காக தான். ஸோ அண்ட் பக்தி சாஸ்திரி வந்து பேசிக்கலி 1 வருஷம் தான். ஆனா நம்ம எப்படியும் 1.5 வருஷம் வரைக்கும் எடுத்துட்டு போயிடுவோம் நம்ம அது.
ஸோ ப்ரீ ரிக்வெஸ்ட் வந்து அந்த முதல்ல ஆரம்ப கட்டத்துல 8 ரவுண்டு, ஆனா பக்தி சாஸ்திரி முடிக்கிறதுக்குள்ள நம்ம 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும். அடுத்து வந்து 4 ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ பை த எண்ட் ஆஃப் த கோர்ஸ் ஒன் மஸ்ட் சாண்ட் 16 ரவுண்ட்ஸ் அண்ட் கெயின் ப்ராப்பர் சாஸ்திரிக் நாலேஜ். ஸோ 8 ரவுண்டு பண்றவங்களா இருந்தாலும் அதே மாதிரிதான் இந்த பாகவதத்துக்கு கூட. ஸோ இந்த பாகவதம் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது, அதாவது இனிஷியேஷன் எடுக்காதவங்க வந்து மினிமம் வந்து 16 ரவுண்ட்ஸ் அண்ட் 4 ரெகுலேஷன்ஸ், நோ காஃபி நோ டீ இல்லையா, அடுத்து வந்து நோ பூண்டு நோ வெங்காயம், இதெல்லாம் ஒரு இனிஷியேஷனுக்கு என்ன ஒரு இது இருக்கோ, குவாலிஃபிகேஷன் இருக்கணுமோ அது எல்லாத்தையுமே இவங்க பரிபாலிச்சுட்டே வரணும். ஸோ எப்போ வாய்ப்பு கிடைக்கிறதோ இந்த கோர்ஸ் முடியறதுக்குள்ள தே ஷுட் டேக் த இனிஷியேஷன். ஸோ அதுதான் மெயின் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுவது. ஸோ கான்டோஸ் இன் டிசைன் டு எம்பவர் ஒன் டு டீப் டைவ் இல்லையா, பாகவத கதா, பாகவதர்களுடைய கதை, கிருஷ்ண உணர்வினுடைய தத்துவங்கள் இல்லையா, வைல் ஸ்டில் கீப்பிங் பேஸ் ஒன் டே டு டே ஆக்டிவிட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். அதாவது நம்முடைய அன்றாட செயல்கள், அதாவது நம்முடைய காரியங்களோட இதையும் நம்ம வந்து படிச்சுட்டே போகணும். திஸ் இஸ் மேட் பாசிபிள் பை இன்ஸ்பைரிங் த கிளாஸ் ரூம் டிஸ்கஷன். இங்க பக்தி சாஸ்திரில எப்படி இருந்தோமோ தெரியாது, ஆனா இந்த கிளாஸ்ல வந்து நீங்க கண்டிப்பா இன்டராக்டிவா பேசணும். அடுத்து வாய்ப்பு எல்லாருமே பேசணும் இதுல வந்து. ஏன்னா பக்தி வைபவ்ல நாங்க எல்லாருமே பேசுவாங்க. பக்தி சாஸ்திரில அவ்வளவு பேசுறது கிடையாது. பக்தி வைபவ்ல வந்து எல்லாமே 30+ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பேட்ச்ல ஸோ எல்லாருமே பேசுவாங்க. ஆனா டீச்சர் வந்து விட மாட்டாங்க. அவர் பிராண சைத்தன்ய பிரபு கண்டிப்பா அவங்க பேரையே கூப்பிட்டு இதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா நம்ம சொல்லிதான் ஆகணும். அது மாதிரி உங்களுக்கும் நான் கண்டிப்பா கேட்பேன், நீங்க ரெடியா தான் இருக்கணும். ஸோ அதனால நீங்க எப்பெல்லாம் கிளாஸஸ் நடக்கிறதோ அதுக்கு முன்னாடி நீங்க இதை அந்த என்ன சாப்டர் எடுக்க போறோமோ அதை நீங்க படிச்சுட்டு ஃப்ரீயா வந்து ஒரு முறை வந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது இன்னும் சுலபமா புரிய ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு பேசிக்கா என்ன குவாலிஃபிகேஷன்னாக்கா பக்தி சாஸ்திரி பண்ணியிருக்கணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, பை த எண்ட் ஆஃப் இது வந்து சாஸ்திரி வந்து முடிச்சிருக்கணும். 16 ரவுண்ட்ஸ் வந்து பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது நம்ம பண்ணியிருக்கணும். இதெல்லாம் நம்ம எல்லாருமே ப்ரீ ரிக்வெஸ்ட் எல்லாமே நம்ம மீட் ஆகுறது. பை த எண்ட் ஆஃப் திஸ் கோர்ஸ் ஒன் மஸ்ட் கெயின் த ப்ராப்பர் சாஸ்திரிக் நாலேஜ் அண்ட் ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன். அதாவது ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் கண்டிப்பா பண்ணணும். அட்லீஸ்ட் இந்த டிகிரி வாங்கறதுக்கு அப்பாவது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் வந்து எடுத்துருக்கோம். ஓகே, இல்லைன்னா டிகிரி வந்து கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஸோ நோ வர்சஸ் பர் கேண்டோ பர் சாப்டர், நம்பர் ஆஃப் வர்சஸ் இங்க லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேண்டோ எடுத்தீங்கன்னா 19 அத்தியாயங்கள் உண்டு இல்லையா, மொத்தம் 808 அதாவது ஸ்லோகங்கள் உண்டு. அடுத்து 2வது கேண்டோல 10 சாப்டரு, அடுத்து வந்து 3வது கேண்டோல 33, 4வது கேண்டோ இப்ப நாம வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா அது 31, 5வது கேண்டோல 26 சாப்டர், 6வது கேண்டோல 19 சாப்டர். ஸோ மொத்தம் ஆவரேஜா வந்து இவ்வளோ, அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் சாப்டர்ஸ் இவ்வளோ இருக்கு. இவ்வளோ அதாவது எல்லாத்தையுமே கூட்டினோம்னா இவ்வளோ வரும். 5570 ஸ்லோகங்கள் இருக்கு. ஸோ ஆவரேஜா பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாப்டருக்கு வந்து 40 ஸ்லோகங்கள் அப்படின்ற விதத்துல வரும். ஸோ மேலும் இது செகண்ட் பார்ட் பாத்தீங்கன்னாக்கா 7, 8, 9, 10, 11, 12 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பக்தி வேதாந்தாக்கு. ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் சாப்டர்ஸ் பாகவதத்துல எவ்வளோனாக்கா 335 அத்தியாயங்கள் இருக்கு. ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் வர்சஸ் வந்து இங்க 14, ஆனால் ஜென்ரலி 18,000 ஸ்லோகங்கள் வரும். அதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம் என்னன்றது வந்து வி வில் டீட்டெயிலா படிக்கலாம். ஸோ இப்போ இத்தனை இதுவுமே வந்து நாம வாசிக்க தான் போறோம். ஸோ அதாவது ஃபர்ஸ்ட் கேண்டோ, செகண்ட் கேண்டோ, தேர்ட் கேண்டோ, ஃபோர்த் கேண்டோ அண்ட் சிக்ஸ்த் கேண்டோ. ஓகே, ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் தான், நான் எதுவுமே டீட்டெயிலா எடுக்கல உங்களுக்கு. இது மீண்டும் நாம அடுத்த வாரம் இங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் எடுப்பேன் நான். ஸோ டோட்டல் ஹவர்ஸ் இதை வந்து நம்ம எத்தனை மணி நேரத்துக்குள்ள படிக்கணும்னா 400 to 600 ஹவர்ஸ்க்குள்ள முடிக்கணும். இது 600 ஹவர்ஸ்க்குள்ள முடிச்சாகணும்னு சொல்லியிருக்காங்க இந்த பக்தி வைபவனுடைய இது. ஸோ மேலும் ரியல் டைம் இன்ட்ராக்ஷன்ஸ் கண்டிப்பா இருக்கணும். ஆன்லைன் டிஸ்கஷன்ஸ் உண்டு, குரூப் டிஸ்கஷன்ஸ் உண்டு, அதுல வந்து ரெப்ரசன்ட் பண்ணி பேசணும். அடுத்து இதுல க்ளோஸ் புக் அசஸ்மெண்ட் டெஸ்ட் உண்டு. ஸோ அதாவது ஒரு சாப்டர்லயுமே வந்து க்ளோஸ் புக் அசஸ்மெண்ட் டெஸ்ட் உண்டு. அதுக்கப்புறம் எஸ்ஏ சப்மிஷன் உண்டு.
ஒரு எப்படி நீங்க பக்தி சாஸ்திரில பண்ணீங்களோ அப்படி வந்து உங்களுக்கு எஸ்ஏ சப்மிஷன் உண்டு. அடுத்து ஒரு எஸ்ஏலுமே 20,000 வேர்ட்ஸ் அப்படின்னா ஒரு 5-6 பக்கத்துக்கு மேல எழுத வேண்டியிருக்கும். ஓகே. அடுத்து 4 ப்ரெசன்டேஷன் நம்ம வந்து அட் த எண்ட் ஆஃப் கேண்டோ 1 and 2 கம்பைன் பண்ணி எத்தனை ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், 4 ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும். நம்ம பக்தி சாஸ்திரி முன்னாடி கூட சில டாபிக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி 1 and 2 ஒரு ப்ரெசன்டேஷன், அடுத்து கேண்டோ 3 ஒரு ப்ரெசன்டேஷன், 4, 5 and 6 வந்து கம்பைண்டா ஒரு ப்ரெசன்டேஷன். ஸ்லோகாஸ் டோட்டலா பாத்தீங்கன்னாக்கா 70 ஸ்லோகங்கள் வந்து மனப்பாடம். ஒவ்வொரு சாப்டர்லயுமே ஒரு 4 ஸ்லோகம் 3 ஸ்லோகம். ஸோ இது எப்படி போகும்னாக்கா ஒரு சாப்டர் முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்த வாரமே எக்ஸாம் இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் 1 மணி நேரம். இப்போ உங்களுக்கு 5 மணி கிளாஸ்னா 4ல இருந்து 5க்குள்ள உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். ஓகே. அடுத்து நம்ம மனப்பாட ஸ்லோகங்கள் வந்து மோஸ்ட்லி லாஸ்ட் டைம் மாதிரி மோகன்தாஸ் பிரபுஜி இருப்பாரு. நீங்க வந்து ஜஸ்ட் நீங்க எப்படி அந்த மனப்பாடம் பண்ணி சொன்னீங்க, ஒவ்வொரு சாப்டர்த்துமே நீங்க அப்பப்போ 1 or 2 ஸ்லோகாஸ் தான் இருக்கும், அதை நீங்க அப்பப்பே சொல்லி முடிச்சிருக்கோம். ஓகே. இது இப்ப நடந்துட்டு இருக்கிறது. இன்னும் எங்களுக்கு ஓப்பன் புக் எஸ்ஏ கொடுக்கல. இப்ப நாங்க 13th சாப்டருக்கு முடிச்சிருக்கோம். பட் ஐ டோன்ட் நோ இன்னும் எதுக்கு டிலே ஆகுதுன்னு தெரியல. நாமும் அவங்க கொடுக்கும் போது அதே மாதிரி நாம பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நீங்க ஒரு சாப்டர் முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்த வாரமே எக்ஸாம், நோ போஸ்ட்போன்மெண்ட். பக்தி சாஸ்திரியில மாதிரி உங்களுக்கு வந்து எந்த அங்க கொடுத்த மாதிரி லிபர்ட்டி இங்க கிடையாது உங்களுக்கு. நீங்க இங்க வந்து சீரியஸ் ஸ்டடி. அதனால வந்து நீங்களே கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அந்த அத்தியாயத்தை படிச்சுட்டு வந்துடணும். அடுத்து வந்து கிளாஸை நன்னா கேட்டுட்டு டிஸ்கஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த வாரம் அந்த சாப்டர் முடிஞ்சதுன்னா அதுக்கு அடுத்த வாரமே பை டிஃபால்ட்டா உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். ஸோ 4ல இருந்து 5 வரைக்கும் எக்ஸாம்ஸ் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு சாய்ஸ் 2 மார்க் 3 மார்க் கொஸ்டின்ஸ் தான், உங்களுக்கு பெரிய கொஸ்டின்ஸ் கூட கிடையாது. ஸோ எப்படி நீங்க பக்தி சாஸ்திரி எழுதுனீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். அது எழுதி நீங்க சப்மிட் பண்ணிடுங்க. ஓகே. அதே மாதிரி அசஸ்மெண்ட்ஸ், இன்னும் எங்களுக்கு கூட அசஸ்மெண்ட் மார்க்ஸ் எல்லாம் நான் கூட பார்க்கல. ஸோ அசஸ்மெண்ட்ஸ் வரும். ஆனா இந்த வாட்டி நான் உங்களுடையது எங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர், ஸோ உங்களுக்கு நான் மார்க்ஸ் வந்து ஷேர் பண்ண முடியாததுக்கான காரணம் என்னன்னாக்கா ஒரு இடத்துலயுமே அந்த டிரைவ்ல வந்து நிறைய இடங்கள்ல மாற்றங்கள். ஒரு வாட்டி வந்து ஒரு பர்டிகுலர் லிங்க்ல போட்டிருப்பாங்க, இன்னொரு இடத்துல வேற ஒரு லொகேஷன்ல போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஆனா அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அங்கங்க அசஸ்மெண்ட் பண்ண முடிஞ்சதே தவிர அப்பப்போ அதை எடுத்துட்டு நம்ம வந்து பண்ண முடியாம போயிடுது, எனக்கு ஒரு இடத்துக்கு போட முடியாம போயிடுது. ஆனா இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய பக்தி சாஸ்திரிக்கு அப்படி கிடையாது. they have the set அங்க, அதாவது ஒரு டிரைவ் வந்து கிரியேட் பண்ணி டெம்பிள்லயே கொடுத்துருக்காங்க. அதுல எல்லாமே மெயின்டைன் பண்ணிடுவாங்க. இனிமே உங்களுக்கு வந்து அப்பப்போ அந்த அசஸ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துடும். ஓகே. ஸோ அதனால அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. மெமரைசேஷன் ஆஃப் ஸ்லோகாஸ் வந்து நீங்களே எடுத்துக்கிட்டு முடிச்சுக்கோங்க. எப்பயாவது ஃப்ரீ டைம் இருக்கும்போது, இல்லைன்னா 3:30 3:40க்கு ஜாயின் பண்ணி ஒரு 10-20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணி எல்லாரும் ஒருத்தரா நீங்க உங்களுடைய மனப்பாட ஸ்லோகங்கள் வித் மீனிங்களோட சொல்லணும். ஓகே. ஸோ வெறும் ஸ்லோகா மாத்திரம் கிடையாது. இப்போ வந்து ஜென்மா தஷ்யதா அந்த இது சொல்றோம்னா அதனுடைய மீனிங் எல்லாமே வந்து அந்த 7 திங்ஸ் வந்து நீங்க கண்டிப்பா சொல்லணும். இறைவனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல உண்டு. ஓகே. ஸோ அந்த மாதிரி நீங்க அது என்னன்றத வந்து நீட்டா சொல்லணும். இப்படி உங்களுடைய இது வந்து நீங்க எடுத்துட்டு போகும். ஓகே. ஸோ க்ளோஸ் புக் இப்படிதான் வந்து அசஸ்மெண்ட்ஸ் இருக்கும். 25 மார்க்ல 30 மார்க்ல வரும். அடுத்து வந்து க்ளோஸ் புக் எக்ஸாம் வந்து ஆஃப்டர் எவ்ரி கேண்டோ ஒரு காண்டம் முடிஞ்ச பிறகு வந்து எக்ஸாம் இருக்கும்ன்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் எங்களுக்கு காண்டம் முடியாதனால ஸோ எங்களுக்கு அதை பத்தி அவ்வளவா தெரியாது. இப்போ ஓப்பன் புக்கு வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க, எஸ்ஏ கொடுப்பாங்க, அது நீங்க எழுதிடலாம். அடுத்து ப்ரெசன்டேஷன் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கேண்டோ முடிஞ்சதான் ப்ரெசன்டேஷன். ஸோ அதுவும் வந்து 4 ப்ரெசன்டேஷன். அதுக்கப்புறம் அட்டெண்டன்ஸ் மினிமம் 75% இருக்கணும் அட்டெண்டன்ஸ். ஓகே. இதெல்லாம் போட்டுதான் வந்து இப்போ பாத்தீங்கன்னா 15 + 30 45 45 + 30 75, இங்க ஒரு 15 வந்து 90 + 10 100 மார்க்ஸ் அசஸ்மெண்ட். ஓகே. இதுதான் உங்களுடைய மார்க்ஸ் வந்து இப்படி கொடுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரெசன்டேஷன் இது இந்த டிஃப்ரெண்ட் இதெல்லாமே எப்படி எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கறத வந்து கொடுத்துருக்காங்க. கேண்டோல ஃபர்ஸ்ட் கேண்டோல ஃபர்ஸ்ட் 19 சாப்டர்ஸ் இல்லையா. அதுக்கப்புறம் செகண்ட் கேண்டோல ஃபர்ஸ்ட் அந்த கேண்டோல இருக்கிறதே வந்து 10 தான். அது முடிஞ்ச பிறகு ஃபர்ஸ்ட் ப்ரெசன்டேஷன் கொடுத்துடணும். தேர்ட் கேண்டோ முடிச்ச உடனே செகண்ட் ப்ரெசன்டேஷன், ஃபோர்த் கேண்டோ முடிச்ச உடனே தேர்ட் ப்ரெசன்டேஷன், அடுத்து 5th and 6th முடிச்ச பிறகு 4th ப்ரெசன்டேஷன்.
ஸோ எல்லாமே இதெல்லாமே முடிச்சிட்டு ஸோ டோட்டலா வில் ஹாவ் பெரிய அதாவது டெஸ்ட்னா உங்களுக்கு வந்து இத்தனை மாதிரி டெஸ்ட் வரும். அதாவது ஒவ்வொரு சாப்டர் ஆன பிறகு உங்களுக்கு வந்து டெஸ்ட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி 8 விதமா இப்போ வந்து கேண்டோ 1னாக்க 19 அத்தியாயங்கள் முடிஞ்ச பிறகு டெஸ்ட் இருக்கும். கேண்டோ 2 வந்து 10 அத்தியாயங்கள் முடிஞ்ச பிறகு டெஸ்ட் வரும். அடுத்து கேண்டோ 3ல முதல் 16 அத்தியாயங்கள் ஆன பிறகு வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். 17ல இருந்து 33 வந்து செகண்ட் டெஸ்ட். அந்த மாதிரி வந்து இதை வந்து பிரிச்சு எழுதுவாங்க. ஸோ இந்த மாதிரி எழுதும் பொழுது வந்து உங்களுக்கு வந்து ரீட் பாகவதத்தை நீங்க வந்து கரைச்சி குடிச்சிடலாம் நீங்க, டு பி ஃப்ராங்க். ஸோ அந்த மாதிரி வரும் உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். ஸோ எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க கிரைட்டீரியா. ஸோ பக்தி வைபவுக்கு உங்களுக்கு சர்டிபிகேட் வரணும்னா should have completed பக்தி சாஸ்திரி கோர்ஸ் முடிச்சிருக்கணும், 16 ரவுண்டு சொல்லணும். So by the end of the course, candidate should have received first initiation, completing all evaluation requirements for Bhakti Vaibhav course. So பக்தி சாஸ்திரி பண்ணிருக்கணும், 16 மால், அதாவது இனிஷியேஷனுக்கான அந்த எல்லாமே முடிச்சிருக்கணும். So only candidates with 75 attendance will be allowed to sit for the final exam. Okay. ஸோ இதுதான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு வாட்டி நான் இந்த அசஸ்மெண்ட்ஸ் வந்து நான் கண்டிப்பா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் சொல்றேன் நான். ஸோ இத 2 கேள்விகள் இருக்கு. ஏன் 6 கேண்டோ, அதுக்கப்புறம் பக்தி சாஸ்திரி ஏன் வந்து அந்த 4 சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிறதையும் நீங்களும் வந்து யோசிச்சுட்டு வாங்க. நான் இதோட இன்னைக்கு நிறுத்துறேன். ஒரு 4-5 ஸ்லைட்ஸ் தான் இருக்கு. மீண்டும் ஒரு முறை நாம இந்த இன்ட்ரடக்ஷனை வந்து ஓரியன்டேஷனை நம்ம, ஏன்னா யாராவது வராதவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்த்து நம்ம பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் கொஞ்சம் லேட்டா ஜாயின் பண்ணேன். நோ ப்ராப்ளம் மாதாஜி. பஞ்சகல்பதாருபேஷ கிருபா சிந்து தேவச்ச பतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय.